எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே நுரையீரல் பிரச்சனை இருந்தது. 5 வருஷமாகவே இருந்துகிட்ருந்தது. சாப்பிட முடியாத பலவீனம் இருந்துக்கிட்டே இருந்தது. நாங்கள் அல்சர்னு நினச்சி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். அப்புறம் லாஸ்ட்டில் தான் எனக்கு வந்து டிபி அட்டாக் இருக்குதா தெரிய வந்தது. மாத்திரை 6 மாதமாக விடாமல் சாப்பிட்டோம். ஆனால் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. முக்கியமாக எனக்கு மூச்சு விடையே சிரமமாக இருக்கும். ரொம்ப மூச்சு விட ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு அதனாலேயே எங்கேயுமே போக மாட்டேன். வீட்டிலேயே ஒரு அடக்கோழி மாதிரி வீட்டிலேயே தான் இருப்பேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன தான் வாழ்க்கையோ தெரியலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுனால அந்த ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா பேசுனாங்க. பேசி ஆறுதலான வார்த்தைகள் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மூச்சு விட சிரமமாக இருந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு பூரண விடுதலை எனக்கு ரொம்ப கிடச்சிருக்குது. இந்த மருந்து எடுக்க எடுக்க எனக்கு நல்ல சுவாச கோளாறு வந்து எல்லாமே நீங்கி நல்ல நுரையீரல் சுத்திகரிக்கப்பட்டு சளி எல்லாமே எனக்கே தெரியுது. முன்னாடி வந்து இருமலே வராது. இப்போ நல்ல எதிர்ப்பு சக்தியும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. சளியும் அப்படியா நல்ல கோலையாக வருது. என்னாலேயே கண் கூட பார்க்க முடியுது. ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.